நான் பழையார் படிக்கிறேன். நான் வந்து உரம் தயாரிச்சிருக்கேன் இயற்கை முறையில். அதை எப்படி செய்கிறதுனா, நம்ம வீட்டில் உள்ள காய்கறி தோல், எப்பயும் நம்ம வீட்டில் சமைக்கிற காய்கறி தோலெல்லாம் அவங்க கீழே தான் போடுவாங்க. அதை நம்ம சேமித்து ஒரு தொட்டியில் நாளுக்கு நாளுக்கு கொட்டி வச்சு அதில் மண் போட்டு மூடுனா நம்மளுக்கு ஒரு இயற்கையாக ஒரு உரமே தயாராகிடும். இதனால் நம்மளோட செடிக்கு இதை வச்சோன்னா அதுலேருந்தும் நிறைய செடி வளரும். நம்ம அதிலே வச்சனாலும் இன்னும் நிறைய வளரும். அதுலேருந்து நிறைய மண்புழுவும் உருவாகும். நான்